ஒரு சில 100 அதிர்ஷ்ட லாப சீட்டுகள் மட்டுமே கைவசம் உள்ளது. ஆகவே உங்கள் அதிர்ஷ்டங்களை நீங்கள் பார்க்க வேண்டுமா? பாருங்கள், 5 யூரோக்கள் மட்டுமே செலுத்தி இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டெடுப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். இங்கே வெளியில் எழுதி வைக்கப்பட்டிருக்கின்ற ஊத்துள்ளி உங்கள் வசம். ஆம், இம்முறவுகளே வெறும் 5 யூரோக்கள் மட்டுமே இந்த மாபெரும் அதிர்ஷ்ட லாப சீட்டெடுப்பை நடாத்தி கொண்டிருப்பவர்கள் டோரா ஃபுட்ஷாப், டைமண்ட் ஹவுஸ், ரியல் ஜீவனரி, 3